வெல்கம் டு SM Industries. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 250 liters காங்கிரீட் மிக்சர் மிஷின். ஸோ இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் மோட்டரில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அது ஆப்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸ் கரண்ட் இருந்தால் போதும். உங்களுக்கு மிஷினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜல்லி சிமெண்ட் மணல் 3 சேர்த்து உங்களுக்கு ஒரு 0.35 போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு ஒரு 1/2 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வீல் வச்சு வந்துடும். அதனால் உங்களுக்கு மூவ் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு மேல்மடி தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து உங்களுக்கு மற்ற மாடல்ஸ் கூட உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதோட நம்ம ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ் மாதிரி ரெடி அவைலபிளாக இருக்குது. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கோயம்புத்தூரில் மொத்தம் 2 அவுட்லெட் இருக்குது. ஒன்று வந்து ஆஜிபூர், இன்னொன்று வந்து தொட்டிப்பாளையம் பிரிவு. இப்போ மோடி ரீச் மேலே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.